இந்த ஆம்பிளிஃபையர் ஒர்க் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னென்ன ஆப்ஷன் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேனல் எடுத்தீங்கன்னா ஃபுல் கிளாஸ் பேனல் யூஸ் பண்ணியிருப்போம். லெஃப்ட் சைடில் மாஸ்டர் கண்ட்ரோல், ரைட் சைடில் சப்புக்கான கண்ட்ரோல். இது வந்து ஃப்ரண்ட்டு, சரௌண்டு, சென்ட்ரு, சப்புக்கான ஃப்ரீக்வன்சி, ட்ரிபிள் பேஸ் இப்படி வரும். ஐப்ளே யூஎஸ்பி போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். பவர் சுவிட்ச், இது பேஸ் பூஸ்டுக்கான சுவிட்ச். ரைட் பார்த்தீங்கன்னா ப்ளூ ப்ளஸ் ஒயிட் யூஸ் பண்ணியிருக்கேன். சுவிட்ச் கனெக்ஷன் எடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஆடியோ ரெஸ்பான்ஸ் ஆனில் இருக்குது. ஆடியோ ரெஸ்பான்ஸ் பவர் ஆனில் இருக்குது. ஆடியோ ரெஸ்பான்ஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி இருக்கும். யூஎஸ்பி ஆன் ஆகும். யூஎஸ்பி ஆஃப் பண்ணினா ஆக்ஸ் 2 ஆக்ஸில் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆம்பிளிஃபையரோட இன்சைன் எடுத்தால் ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபார்மரு, பவர் சப்ளை எடுத்தால் ஒரு 20 ஆம்ஸ் பவரும், அவ்வளோ ஹெவியான ட்ரான்ஸ்ஃபார்மரு. பவர் சப்ளை ஏன்னா கெப்பாசிட்டி எடுத்திங்கன்னா 2 பவர் சப்ளை இருக்கும். ஒரு பவர் சப்ளை பார்த்தா சப்வூஃபர் ஆம்பிளிஃபையர் இருக்குது. 10,000 63 2 கெப்பாசிட்டி போட்டுப்பேன். 8 டயோடு யூஸ் பண்ணிப்போம். 6800 63 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணிப்பேன். 4 டயோடு 6 ஆம்ஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆம்பிளிஃபையர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கணேஷ் ஆடியோஸோட போர்டு. இது வந்து 5 சேனல் போர்டு. ஒரு 150 வாட்ஸ் ஆர்எம்எஸ் எடுத்துக்கணும். ஆடியோ குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். சப்வூஃபர் ஆம்பிளிஃபையர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குமார் ஆடியோஸோட 4 டிரான்ஸ்டர் பேரலல் மோனோ போர்டு 2 போர்டு சப் ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் போர்ஷன் எல்லா சேனலுக்கும் மேக்ஸிமம் கம்பெனியில் ஸ்பீக்கர் போர்ஷன் போட்டு போட்டிருக்கேன். 2 ஃபேன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரன்னிங்கில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆடியோ ரெஸ் பாக்ஸு இன்டர்னலாக ஆல்ட்ரு பண்ணி அப்புறமேட்டு கெய்னர் கொடுத்து கெய்னர்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா புல்லாஜிக் போர்டு எங்கள் தமிழ் மியூசிக் பீஸ் புல்லாஜிக் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பேஸ் டபுள், சப்பு, சரௌண்டு, சப்சானிக், பேஸ் பூஸ்டர், ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இங்கே ஒரு பக்கம் நோட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன் லைட்டுக்கும், இந்த இடத்துக்கு பக்கம் நோட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ ரெஸ்பான்ஸ்க்கான பவர் சப்ளை. ஸோ ஒரே ஒரு ரிலே ஒர்க் பண்ணிப்போம். அது சுவிட்சிங் ஆகிறதுக்காக எல்லாமே சீல்டு ஒர்க் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே சீல்டு ஒர்க் போட்டு பக்கவாக ரெடி பண்ணியிருப்போம். ஒயரிங்கில் நீட்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக ரன் பண்ணிவிட்டேன். நைட் ஃபுல்லாக ஆனில் தான் இருந்தது. ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் டெஸ்ட் உங்களுக்காக போடுறேன். ஸோ இதில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருப்பேன். இந்த போர்டு இதுக்கு முன்னாடி வேறு போர்டு போட்டிருப்பேன். எடுத்துகிட்டு இப்போ வேறு போர்டு போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தனால இந்த போர்டு மாற்றிட்டேன். இதில் ஒரு கெய்னர் போட்டிருந்தேன். அந்த கெய்னர் எடுத்துட்டேன். ஸோ இந்த போர்டு கெய்னர் தேவை. இது ஆல்ரெடி சூப்பரான கிளாரிட்டி எடுத்து கொடுக்கும். ஸோ ஒரு போர்டு கெய்னர் போட்டு பார்த்தா அந்த போர்டு இருந்தாலும் கொஞ்சம் ஏதோ பக் பண்ணிச்சு, ப்ராப்ளம் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு அந்த போர்டுக்கு கெய்னர் கழட்டிட்டு வேறு போர்டு போட்டாச்சு. ஸோ எதுக்கும் உங்களுக்கு சவுண்ட் டெஸ்ட் போட்டு நினைக்கிறேன். ஸோ எதுவும் கனெக்ட் பண்ண ஆடியோ கனெக்ட் பண்ணணும். சரி பண்ணுங்கள். இப்போ டிவி சவுண்டு வர நான் 2 டைம் டபுள் கிளிக் ஆகும் சவுண்டு. டிவி சவுண்டு மீட் பண்ணிடலாம். இப்போ அதை ஆம்பிளிஃபையரில் வருது. இப்போ சவுண்ட் டெஸ்ட் போட்டு The student returns to the teacher. Okay. Here to save Superman. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சென்ட்ரு. Any last words? I love saying that. Any last words? Oh, it is fun. Hey, you like my little joke? Locking you up in the cell? That was funny, right? Where's he going? No, not the solar pop hunt. சென்ட்ரில் வாய்ஸ் மியூசிக் வரும், கொஞ்சம் வாய்ஸ் அதிகமாக வரும். ஃப்ரண்ட்டு சரௌண்டு. Everyone you care, and there's nothing in the world you can do to stop me.